Hi friends, welcome back to Brother Model Education. இன்னைக்கு நம்ம சிம்பிளிஃபிகேஷன்ல டிஎன்பிஎஸ்ல கேட்கக்கூடிய கேள்வி தான் பார்க்குறோம். நல்லா பாருங்க இந்த क्वेश्चन. ஃபர்ஸ்ட் क्वेश्चन பார்ப்போம். √24 plus √216 whole divided by √96. இது நம்ம எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் பாருங்க. ஈக்குவல் போட்டுவோம். இதுல பாத்தீங்கன்னா ஏதோ காமனான ஒரு நம்பர் தான் கொடுத்திருப்பாங்க. இது பிரிச்சு பார்க்க பாருங்களா. 6 × 4 4 6 24 பிளஸ் 216 எப்படி பிரிக்கலாம்? 6 × 36 6 36 216. ஸோ ரூட்ல 6 வந்துகிட்டே இருக்கு பாருங்க நமக்கு. தென் நெக்ஸ்ட் 96 எப்படி பிரிக்கலாம்? 6 அப்போ 6 வருதுன்னா 6 வச்சு தான் எல்லாமே மையப்படுத்தி வரும். இன்ட்டு 6 16 96. புரிஞ்சுக்கலாம். அப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யலாம்? 6 மட்டும் வெளியே எடுத்துக்கலாம். 2 வெளியே எடுங்க. இதுல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா 4 இருக்குது. அதை ரூட்ல இருந்து வெளியே எடுத்தோம்னா 2 ஆயிடுங்களா? மீதி அந்த இடத்துல 6 தான் இருக்குது. தென் நெக்ஸ்ட் 36. இங்க பாத்தீங்கன்னா 36 இருந்து நம்ம 36 ரூட் எடுத்தோம்னா 6 வெளியே வந்துருச்சா? மீதி 6 அங்கதான் இருக்கு போகுது. தென் ஹோல் டிவைடட் பை இதுல 16 இருக்குது. ஸோ 16 ரூட்ல இருந்து வெளியே எடுத்தோம்னா 4 4 16. ஸோ 6 வெளியே வந்துருச்சு. ரூட் 4 வெளியே வந்துருச்சு. தென் நெக்ஸ்ட் இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா 6 எல்லாத்துலேயும் 6 இருக்குது. ரூட் 6 வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே என்ன கிடைக்கும்? 2 மீதி பேலன்ஸ். இதுல இருந்து √6 எடுத்தோம்னா 6 கிடைக்கும். அதே போல கீழே √6 வெளியே எடுத்துட்டோம்னா அப்படிதான் இருக்குது. ஸோ 4. ஸோ √6 நம்ம கேன்சல் ஆயிடுச்சு. மேலே பாருங்க, மேலே 2 ஆட் பண்ணோம்னா 8. ஸோ இதை அடிச்சோம்னா 2 கிடைக்கும். ஸோ ஆன்சர் இஸ் 2. இப்படிதான், வெரி சிம்பிள். த நெக்ஸ்ட் கொஸ்டின் கூட பார்க்கலாம் வாங்க. செகண்ட் கொஸ்டின் என்ன சொல்றாங்க? இதுலயும் காமனான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பாருங்களா. சிம்பிளா சொல்ற, ஈக்குவல் போட்டுங்க 2. அப்போ இது பார்த்தீங்கன்னா 9 3 27. ஸோ 3 9s are 27. ஓகே. தென் இதில் பார்த்தீங்கன்னா ஸோ 3 25. அப்போ 3 மட்டும் தான் நமக்கு காமனாக வரப்போகுது. ஸோ 3 25s are 75. இது பாருங்க √12 நம்ம எப்படி பிரிக்கலாம் பாருங்க. 3 4s are 12. ஸோ முன்னா 12. ஸோ இதில் நல்லா கவனிக்கணும், நம்ம காமனாகவே 3 இருக்குது. இதுல இருந்து நம்ம எந்த சொல்யூஷன் கொண்டு வர போறோம்? 2 இங்கே வச்சுங்க. இந்த ரூட்ல இருக்கக்கூடிய 9 வெளியே எடுத்தோம்னா 3 ஆயிடுங்களா? மீதி அங்க √3 தான் இருக்க போகுது. அட் த சேம் டைம் இங்க பாருங்க 25 நம்ம ரூட் எடுத்தோம்னா 5 கிடைக்க போகுது. ஸோ √3 உள்ள இருக்க போகுது. அகைன் இதுல பாருங்க 2 நம்ம வந்து 4 வெளியே எடுத்தோம்னா 2 ஆயிடும். ஸோ லிசன் டு மீ, என்ன கிடைக்குது நமக்கு கடைசியில்? 2 × 3 6. ஸோ 6 √3 எழுதி வச்சுக்கோ. மைனஸ் 5 √3 எழுதி வச்சுக்கோ. தென் பிளஸ் 2 √3. ஓகே, இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன செய்யலாம் பாருங்க. இதுல இருந்து நம்ம என்ன செய்யலாம் பாருங்க. √3 மட்டும் காமனா வெளியே எடுத்துலாங்களா? √3 வெளியே எடுங்க. இங்க என்ன இருக்கு? 6 இருக்கும். இங்க -5 இருக்கும். இங்க +2 இருக்கும். ரைட்? ஸோ இது நம்ம அடிச்சோம்னா என்ன கிடைக்க போகுது? 1 தான் கிடைக்க போகுது. 1 2 3. ஸோ 3 √3 is the answer. ரைட்? சூப்பர். த நெக்ஸ்ட் கொஸ்டின். இப்போ தேர்ட் கொஸ்டின் என்ன சொல்றாங்க பாருங்க. நல்லா √12 plus √18 minus bracket of, நல்லா கவனிக்கணும், bracket of √3 plus √2. இப்போ இது எப்படி நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பண்ணலாம்? வாங்க பண்ணலாம். ஈக்குவல் போட்டுக்குமா? இப்போ இது எப்படி பிரிக்கலாம்? 4 3s are 12. ரூட்லேயே வச்சுக்கோ. பிளஸ் இது 9 2s are 18. இது ரூட்ல வச்சுக்கோ. இப்போ இது இந்த மைனஸ் உள்ள கொண்டு போனா -√3 minus √2. ரைட்? ஓகே. இப்போ இதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம்? நல்லா கவனிங்க. இந்த 4 வெளியே கொண்டு வந்தா 2. உள்ள இருக்க 3 நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, 3 தான். நெக்ஸ்ட் 9 வெளியே கொண்டு வந்தா 3. உள்ள இருக்க √2 ஒண்ணுமே செய்ய முடியாது, √2 தான். அதே போல மீதி அந்த √3 அப்புறம் √2. இப்ப பாருங்களா, ரூட் உள்ள இருக்கக்கூடிய 3யும் ஒன்னா, இதுவும் ஒன்னாக்கலாங்களா? அப்படியே பாருங்க. √2 √3 மைனஸ் √3. அடுத்தது பாருங்க பிளஸ் 3 √2 மட்டும் வெளியே கொண்டு வரும். அதே போல மைனஸ் √2. இப்போ இது 2 லெஸ் பண்ண என்ன கிடைக்கும் பாருங்க. இது 2 √3, இது 1 √3. அப்படின்னா வெறும் √3 தான். இது ரெண்டையும் பாருங்க. இது 3 √2 1 √2. இது பெரிய எண்ணு பிளஸ். அப்போ 2
ஒரு ரூட் 2 தான். இதுதான் அது ஆன்சர். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.